கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் யோவான் 3 அதிகாரம் 16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, உலக அன்பு ஒரு நாள் மறைந்து போகும். கணவனின் அன்பு கரைந்து போகும். மனைவியின் அன்பு மறைந்து போகும். பிள்ளைகளின் அன்பு பிரிந்து போகும். உலக பிரகாரமான அன்பு நம்மை விட்டு போய்விடும். மனிதர்கள் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரு சில காரணத்துக்காகத்தான் இருக்கும். பின்பு நம்மை வெறுப்பார்கள், பகைமை காட்டுவார்கள். ஆனால் கர்த்தரின் அன்பு மாறாதது, அளவிட முடியாதது. நாம் எல்லாரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தன்னுடைய ஜீவனையே நமக்காய் கொடுத்தார். இயேசுவின் அன்பு மாறாதது, என்றும் நிலையானது. கர்த்தர் நல்ல ஒரு தொழிலதிபர். அதில் எப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அவ்விதமாக தன் திறமைகளை, செல்வங்களை முதலீடு செய்தார். ஒரு பெரிய வியாபாரி தன் பணத்தை மூலதனமிட்டு வியாபாரம் செய்வது போல கர்த்தரும் மூலதனமிட்டிருக்கிறார். இயற்கையில் அவர் செய்த முதலீடுகள் உங்களை பிரமிக்க செய்யும். அதை வியப்போடு பார்த்த தாவீது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது என்று தன் ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், விதவிதமான மரங்கள், பூக்கள், பறவைகள் மனிதனின் நன்மையை கருதி இவைகளை முதலீடு செய்தார். மனித சரீரத்திலும் அவர் முதலீடு செய்தார். ஆயிரமான இயந்திரங்கள் மனித சரீரத்தில் வேலை செய்கின்றன. கோடி கோடி ரூபாய் மதிப்பான கம்ப்யூட்டர்களாலும் செய்ய முடியாததை செய்ய மனிதனுக்கு மூளையை கொடுத்தார். பம்ப் செட் போல இரவும் பகலும் இயங்கும் இருதயம், இரத்த ஓட்ட நரம்புகள், செல்கள், எலும்புகள், அப்பப்பா, சொல்ல முடியாத இயக்கங்கள். ஏன் அவ்வளவு அதிசயமாய் முதலீடு செய்தார்? தான் தங்கும் பரிசுத்த ஆலயமாய் சரீரத்தை மேன்மைப்படுத்த. மனித ஆத்மாவுக்காக பிதாவாகிய தேவன் தன் ஒரே பேரான குமாரனை முதலீடு செய்தார். குமாரனாகிய தேவன் தன் இரத்தத்தையும் மாம்சத்தையும் ஆவி ஆத்மாவையும் முதலீடு செய்து எப்படியாவது மனிதனை பாவக்கட்டிலிருந்து தூக்கி எடுக்கும்படியாக ஜீவனையே தந்தார். தெய்வ பிள்ளைகளே, அந்த தியாகத்தை சிந்தித்து பாருங்கள். உங்களையே நீங்கள் அவருக்கு கொடுப்பீர்களா? அதுதான் உண்மையான அன்பு. ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, நீங்க எங்க மேல வைத்த அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். உலகத்தில் உள்ள அன்பு மாறிவிடும். உங்க அன்பு ஒன்றுதான் மாறாதது. உங்க இரத்தத்தாலே எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிங்க. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.